வெல்கம் பேக் டு உமாராஜா சமையல் கிச்சன். இன்றைக்கி லன்ச் மெனு பார்த்துடலாம். இன்றைக்கி வெஜிடபிள் ரைஸ், நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, புதினா அதெல்லாம் போட்டு பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சி காரம் இல்லாமல் வெஜிடபிள் சாதம் செஞ்சுருக்கேன். கொஞ்சம் காரமாக மஷ்ரூம் கிரேவி பண்ணியிருக்கேன். இதில் மீல் மேக்கரும் போட்டிருக்கேன். கொஞ்சம் வெங்காய பச்சடி, சுட சுட ஒயிட் ரைஸ் இருக்குது. இன்றைக்கி லன்ச் மெனு பார்த்தாச்சு. நாளைக்கு லன்ச் மெனுவை நாளைக்கு பார்க்கலாம்.